LBWS பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம் லாஸ்ட் ஓவர். அம்பையர்ஸ் கால்ன்றதே ஒரு புது டைனமிக் ஒன்று கொண்டு வந்திருக்கு. நீங்க அவுட் கொடுத்தீங்கன்னா அவுட் கொடுக்கலன்னா அவுட் இல்லை. ஏன்னா சில சமயம் என்ன ஆகும்னா அந்த டெக்னாலஜினால பரிபூர்ணமாக சொல்ல முடியாது அவுட்டு நாட் அவுட்டுன்னு. அப்போ என்ன ஆகும்னா எப்படி அம்பையர் வந்து சில சமயம் பெனிஃபிட் அவுட் பேட்டர் கொடுப்பாரோ அப்போ டெக்னாலஜி வந்து அம்பையர்ஸ் டிசிஷனை ஒத்துக்க வேண்டும். இதுதான் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ கம்மி தப்பு பண்ணுமோ அவ்வளோ தப்பு பண்ணும். தலை கொஞ்சம் கீழே இருந்துச்சு, சுத்தமா கனெக்ஷன் சரியில்லை. பிரச்சனை என்னன்னா சிராஜால பெருசா ஜட்ஜ் பண்ண முடியல. ஜடேஜா ஃபர்ஸ்ட் ஓடி போயிடுமா கூட போக முடியல. ஏறி வந்திருக்காரு, சூப்பரா அடிச்சிருக்காரு. எக்ஸ்ட்ரா கவர் ரீஜன்ல அழகா லாஸ்ட் பண்ணிருக்காரு. 50s இன்னொரு ஹாஃப் செஞ்சுரி. கஷ்டத்துல இருக்கிற ஸ்ரீலங்காவை நீட் எடுத்துக்கிட்டு இருக்காருங்க. இன்னும் நிறைய செஷன் ஆட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு ஸ்ரீலங்கா அணி பொறுத்த மட்டும். பட் பசிண்டு சூரிய ஆடும் 112க்கு 2.